சாதாரணமான மக்கள் இந்த காமத்தைக்கு ஆசை பண்ணி போய்க்க புத்த பகவான் போதித்த தர்மத்தை போன சாதாரண அந்த மனிதங்கள் அப்படி இல்லை. இந்த காமத்தைக்கு அப்படி ஆசை பண்ண மாட்டார். இந்த நாளத்தில் உங்களுக்கு சொல்லித்தாரேன் அந்த தைரியம் மனசில் இருந்த ஒரு பெண்கள் பற்றி. இந்த பெண்கள் இந்தியாவில் சுபா என்று ஒரு தைரியமான பெண். இவை மிக அழகானது. சாதாரணமான ஆண்கள் இவை பார்க்கும் போது அவள்கிட்ட பின்னால் போகிறாங்க. அதே போல் இந்த மிக அழகான பெண் இந்த சுபா. இந்த சுபா சாதாரணமான பெண்கள் தன்னிடம் உருவங்கள் பற்றி ஆண்கள் சொல்லேக்க அதுக்கு ஏமாற்றி காமத்தைக்கு ஆசை பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த உலகத்திலே சாதாரணமான பெண்கள். ஆனால் இந்த சுபா அப்படி மாதிரி இல்லை. தன்னிடம் உருவங்கள் பற்றி ஆண்கள் அப்படி சொன்னாலும் அதுக்கு விருப்பம் இல்லை. அவள் தெரியும் இந்த உருவங்கள் பற்றி யதார்த்தம் பற்றி உடலில் அசுத்தமான எல்லாம் போய்க்க அதை பார்க்குறாங்க. இந்த சுபா இரத்தம் போய்க்க மாதவிடாய் அப்படி இரத்தம் போய்க்க இந்த சுபா பார்க்குறாங்க. இந்த மாதிரி தான் இந்த உடல். இந்த ஆண்கள் அப்படி ஏமாற்றி அப்படி சொன்னாலும் இந்த உடல் அப்படி மாதிரி மிக அழகான இல்லை, அது அசிக்கமான தான் என்று உடலில் யதார்த்தம் பார்த்து இந்த சுபா அந்த இளம் காலத்தில் இருந்தால் தெரியும். இந்த பெண் இந்தியாவில் ஒரு பெண். அந்த மாதிரி பாக்கியமுள்ள புத்த பகவானும் அந்த மாதிரி காலத்தில் தர்மன் போதித்தார். அந்த காலத்தில் நிறைய மக்கள் அந்த புத்த பகவான் போதித்த தர்மத்தை காமத்தைக்கு ஆசை பண்ண இல்லாமல் இந்த மனசில் சமாதி நிலையத்துக்கு ஆசை பண்ணி இந்த சம்சார பயணத்தில் இருந்த நிர்வாணத்துக்கு போகிறதுக்கு அந்த காலத்தில் நிறைய மக்கள் முயற்சி செய்கிறாங்க. இந்த மாதிரி காலம் அல்ல அந்த புத்த பகவான் வளர்ந்த காலத்தில். இந்த சுபாவும் அந்த காலத்தில் புத்த பகவான் போதித்த இந்த உடலில் யதார்த்தம் பற்றி கேட்டார். அசுப மாதிரி இந்த சுபாவும் இந்த உடல் பற்றி பார்க்குறாங்க. அந்த காலத்தில் இந்த சுபா இப்படி மாதிரி தர்மன் கேட்டு தியானம் பண்ணி அந்த சாதாரணமான வாழ்க்கை வாழைக்கு இந்த சுபாக்கு அது வீட்டில் இருந்தால் அது செய்ய இயலாது. தியானம் பண்ணி அந்த மாதிரி இந்த உடலத்தில் யதார்த்தம் பற்றி அப்படி பார்த்துட்டு அப்படி செய்ய இயலாது. அது செய்கிறதுக்கு அந்த சாதாரணமான வாழ்க்கை வாழும்போது சரியான கஷ்டம். அதனால் தான் ஒருவர் இந்த பிக்கு மாதிரி இந்த வாழ்க்கைக்கு வர வேணும். அதனால் அந்த சுபாவும் அந்த மாதிரி தியானம் பண்ணாலும் அந்த தர்மத்தை கேட்டு அப்படி மாதிரி தியானம் பண்ண இயலாது. சமாதி நிலையத்துக்கு வர இயலாது. சரியான கஷ்டம். அதனால் இந்த சுபா என்ன செய்றீங்க தெரியுமா? சுபா ஒரு மச்சான் இருந்தார். அந்த சுபாவுக்கு மச்சான் இந்த சுபாவுக்கு மிக விருப்பம். காரணம் இந்த சுபா மிக அழகானது. ஆனால் சுபா தெரியும் இந்த உடலில் யதார்த்தம் பற்றி. சாதாரணமான தன்னிடம் தெரியும் தானே தன்னிடம் உடல் பற்றி. அதே போல் சுபா எவ்வளோ அழகான இருந்தனாலும் உருவம் அப்படி தன்னிடம் உருவம் பற்றி தெரியும் இந்த சுபா. அதனால் சுபா இந்த மச்சான் அப்படி மாதிரி சொன்னாலும் திருமணம் செய்ய வேணும் அப்படி சொன்னாலும் அதுக்கு விருப்பம் இல்லை இந்த சுபா. சுபா அந்த வீட்டில் ஆக்களுக்கு சொல்லி இந்த புத்த பகவான் போதித்த தர்ம மார்க்கத்தை வந்தால் ஒரு தேரி மாதிரி பிக்குனி மாதிரி இந்த புத்த சாசனத்துக்கு வந்தா. அவள் இப்படி புத்த சாசனைக்கு வந்து ஒரு காடுக்குள்ளே தியானம் பண்ணுறாங்க. இந்த உடலில் யதார்த்தம் பற்றி அப்படி தியானம் பண்ணுறாங்க. அப்படி தியானம் பண்ணி அந்த மாதிரி உடலில் யதார்த்தம் பற்றி அசுவ மாதிரி பார்க்க கொஞ்சம் காலம் போய்க்கு இந்த சுபா அரஹத் நிலைக்கு வந்தார். ஆனால் இந்த மச்சானுடைய மனசில் இருக்கி அந்த சுபா பற்றி திருமணம் செய்ய வேணும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இந்த மச்சானுடைய மனசில் இருக்கி. அதனால் இந்த சுபா அப்படி தியானம் பண்ணி அந்த
இந்தியாவில் அப்படி இருக்கேக்க ஒரு காடுக்குள்ள ரஜகானூர நகரத்தில் அப்படி இருக்கேக்க ஒரு நாள் அந்த காடுக்குழுக்கு இந்த மச்சானும் வந்தார் தியானம் பண்ணி. அதுக்குள்ளே வந்து சொல்கிறாங்க இந்த சுபா சந்தித்து சொந்தக்காரனுக்கு தானே அப்படி சந்தித்து இப்படி சொல்கிறாங்க. காடுக்குள்ளே இந்த சுபா தியானம் பண்ணி வெளியேக்கு வாராங்க. தானத்தை கொண்டு பாத்திரமும் எடுத்துட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு வாராங்க இந்த சுபா. அப்படி வரைக்க இந்த மச்சான் வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய கண்கள் மிக அழகானது சுபா, உங்களுடைய கண்கள் மிக அழகானது, அது தரையிலாதா என்று சொல்கிறாங்க. இந்த சுபா அந்த மச்சான் அப்படி வந்து சொல்கிறாங்க, சுபா உங்களுடைய கண்கள் மிக அழகானது, எந்த மனசில் அந்த கண்கள் பற்றி ஞாபகம் இருக்கு என்று இந்த சுபாவுக்கு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அப்படி சொல்லிக்க சுபா அப்படி மாதிரி பிச்சை எடுக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்துகிட்டு போயக்க இந்த சுபாவுக்கு போயில்லாத அவர்கள் இந்த சுபா அரஹா தெரணிக்கு போயில்லாத என்று சொல்லி அந்த மச்சான் சொல்கிறாங்க. என்ன வேணும் சுபா கேட்டார் அந்த மச்சான் சொல்கிறாங்க, உங்களுடைய கண்கள் வேணும். இப்போ அந்த சுபாவுடைய மனசில் காமம் கோபம் அந்த மாதிரி காம இச்சை ஒன்றும் இல்லை, மனசு சுத்தமான மனம். காரணம் அவள் இப்போ ஒரு அரஹத் நிலையில் வந்திருக்கி, ஒரு புத்த பகவானுடைய ஒரு மகள் மாதிரி தான். இப்போ அதுக்குள்ளே இப்போ போய்க்க முயற்சி செஞ்சாலும் இந்த சுபாவுக்கு போயிடாது. சுபாவுடைய மனசில் காமம் இல்லை, ஆனால் இந்த மச்சானுடைய மனசில் பெரிய காமம் இருக்கு, காம இச்சை இருக்கு. அதனால் இந்த சுபா கேட்டால் இப்போ எனக்கு போக வேணும். மச்சான் சொல்கிறாங்க, போயிடாத, நீங்கள் இப்போ இருக்க வேணும், உங்களுடைய ஸ்பர்சம் எனக்கு இப்போ வேணும் என்று சொல்கிறாங்க இந்த மச்சான். உங்களுக்கு என்ன தேவை கேட்டால் நான் உங்களுக்கு என்ன தேவை சுபா கேட்டால் அதுக்குள்ளே மச்சான் சொல்கிறாங்க, உங்களுடைய கண்கள் எனக்கு தேவை. அதை சொல்லிக்க கண்கள் தானே உங்களுக்கு தேவை என்று இந்த சுபா சொன்னார். அப்படி சொல்லிட்டு இந்த சுபா ஒரு விரல் எடுத்துட்டு அந்த விரல் எடுத்துட்டு கண்களுக்கு அடிச்சிட்டு இந்த கண்கள் கலட்டி தருவாங்க அந்த மச்சானை. பாருங்கள், சாதாரணமான பெண்களுக்கு அதை செய்ய இயலாது, தைரியம் இல்லை அது செய்கிறதுக்கு. இந்த சுபாவுடைய மனசில் ஆண்கள் பற்றி அப்படி காமம் இல்லை. அதனால் இந்த சுபாவுக்கு அந்த காடுக்குள்ளே இருந்தால் இந்த மச்சானுக்கு சொல்லி போவேணும். அதனால் இவா என்ன செய்யுது, அந்த கண் கலட்டி அந்த மச்சானுக்கு தருவாங்க. மச்சானுக்கு அந்த நேரத்தில் இருக்க இயலாத காரணம், இந்த மாதிரி தைரிய பெண்கள் காண இல்லை. இந்த மாதிரி தைரியம் இவற்றோட மனசில் இருக்கு. அப்படி சுபா அரஹத் தெரணியோட இவங்கள் கூப்பிடுறாங்க, மன்னிக்க வேணும் என்று சொல்லி. அப்படி கண்கள் கலட்டி அந்த மச்சானுக்கு அதுக்குள்ளே அந்த பார்க்கையில் அது அந்த காரணம். அதுக்குள்ளே மச்சான் அந்த நேரத்தில் அப்படியே ஓடி போகிறாங்க. அதை கண்டுட்டு பிறகு இந்த சுபா என்ன செய்றீங்க, அந்த கண் கையில் எடுத்துட்டு புத்த பகவான் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. போய்க்கு அந்த சுபாரா தெரணிக்கு ஒரு புண்ணியமிக்க அதனால் அந்த நேரத்துக்கு அந்த சுபா போய்க்கு அந்த சுகம் மாதிரி கண்கள், அந்த மாதிரி இறுதி மாதிரி அந்த மாதிரி சுகமான கண்கள் திரும்பி புத்த பகவான் பார்க்க அந்த மாதிரி இருந்த மாதிரி அந்த கண்கள் வச்சிருக்கி அந்த சுபாவுடைய. பாருங்க, சாதாரணமான இந்த காலத்தில் அந்த காமம் என்று சொன்னால், காம இச்சை என்று சொன்னால் எல்லாம் பெண்கள் யூத்திகள் அந்த மாதிரி வழியில் போகிறாங்க, காமத்தைக்கு ஆசைப்பாங்க. பாருங்க, அந்த காலத்தில் அந்த சுபா ஒரு அரஹத் நிலைக்கு போனால்
மிக அழகான உருவம் இருந்துக்குள்ள மிக அழகான கண்கள் இருக்கேக்க அதுக்கு ஆசை பண்ணி இல்லாமல் ஆண்களுக்கு ஆசை பண்ணி இல்லாமல் இந்த புத்த பகவான் போதித்த தர்மத்தை கேட்டு உடலில் யதார்த்தம் பற்றி பார்த்துட்டு தியானம் பண்ணி அரஹத் நிலைக்கு அந்த சுபா வந்தார். பாருங்க, பிக்குனி மாதிரி இந்த வாழ்க்கைக்கு வந்த ஒரு பெண்கள் தான், சாதாரணமான யுவத்தியர் அந்த காலத்தில். ஆனால் இந்த புத்த சாசனத்துக்கு வந்து அப்படி மாதிரி உடல் பற்றி பார்த்துட்டு தைரிய மனசத்தில் இருந்து அந்த சுபா அரஹத் நிலைக்கு போனான். பாருங்க, இந்த மாதிரி காலத்தில் அப்படி மாதிரி பெண்கள் சாதாரணமான இருக்கலாம். அதுக்குள்ளே அந்த பெண்கள் யோசிக்க வேணும், இந்த காமத்தை இன்பம் கொஞ்ச நேரத்தில் தான், அதுக்கு விட பெரிய துக்கம் இந்த காமத்தில் இருக்கு. பாருங்க, உடல் பற்றி யோசிக்க சாதாரணமான மருந்து எடுத்துட்டு தர வேணும், எல்லாம் செஞ்சு தர வேணும், இந்த உடலுக்கு பார்க்க குளிக்க வேணும், அந்த மாதிரி சவுக்காரம் எவ்வளோ போகுது இதுக்கு உடல் பற்றி பார்க்குறதுக்கு. எவ்வளோ பாருங்க, ஒரு மாதத்துக்கு இந்த உடல் பார்க்குறதுக்கு எவ்வளோ செலவு போகுது. அந்த மாதிரி தான் இந்த உடல். அதுக்குள்ளே நாம் யோசிக்க வேணும், இந்த உடல் பற்றி யதார்த்தம் பற்றி அந்த சுபா பார்க்க மாதிரி. அந்த சுபா அதனால் அந்த யதார்த்தம் பற்றி உடல் பற்றி பார்த்துட்டு அரஹத் நிலைக்கு வந்தால் அதே போல் இந்த காலத்திலும் பெண்கள் யோசிக்க வேணும், இந்த காமத்தைக்கு ஆசை பண்ண இல்லாமல் சமாதி நிலையத்துக்கு நான் எப்படி போக வேணும், எப்படி தியானம் பண்ண வேணும், எப்படி சமாதி நிலையத்துக்கு போக வேணும் என்று சொல்லி யோசித்து காமத்தைக்கு ஆசை கைவிட்டு இந்த தர்ம மார்க்கத்தைக்கு வந்து புத்த பகவான் போதித்த யதார்த்தம் பற்றி மனசில் பார்த்துட்டு அந்த வழியில் தான் நாம் போக வேணும். காமத்தை அந்த இன்பம் சின்ன நேரத்தில் அதுக்கு விட இது பெரிய துக்கம் இருக்கு. யோசிச்சு பாருங்க காமத்தை இன்பம் பற்றி. அதனால் அதை பற்றி யோசித்து அந்த சுபா மாதிரி ஆண்களுக்கு ஆசை பண்ணி இல்லாமல் இந்த சமாதி நிலையத்துக்கு இந்த புத்த பகவான் போதித்த தர்ம மார்க்கத்துக்கு ஆசை பண்ணி அந்த வழியில் நாம் போயிட்டு அந்த அரஹத் நிலைக்கு போக வேணும். அதுக்குள்ளே நிம்மதியான வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கையும் அந்த சுபா இருந்த மாதிரி வாழலாம். அதனால் இந்த காமத்தைக்கு ஆசை கைவிட்டு சமாதி நிலையத்துக்கு தான் நாம் ஆசை பண்ண வேணும். இந்த உடலுக்கு எதை செஞ்சாலும் யாரும் வந்து மனசை ஒரு நிம்மதி இருந்தனாலும் அது போதும் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு. அதனால் இந்த காரணம் பற்றி நல்லமாக யோசித்து புத்த பகவான் போதித்து அந்த அரஹத் மார்க்கத்தை போகிறதுக்கு நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். அந்த சுபா மாதிரி இந்த உலகத்திலே எல்லா யுவதிகளுக்கு அந்த வழியில் போகிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். இத்தகைய மதிப்புமிக்க தர்ம தேசனைகளை கேட்க தர்ம யாத்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி சின்னத்தையும் அழுத்துங்கள்.